வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் கனவுல புடவை வந்துச்சு அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். புடவை அணிந்திருப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க என்பது அர்த்தமாகும். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு நல்ல தருணத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் அருகில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் பாராட்டுக்களை பெற்று வருகிறீர்கள் என்பதை குறிக்கும். புடவையை நீங்கள் இப்பொழுது அணிவது போல் கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்களே உங்களுடன் சுமந்து செல்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது ஏற்படும். கனவில் புதிய புடவை எடுப்பது போல் கனவு கண்டால் உடலில் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடல் நலனில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. பச்சை புடவை கட்டிய பெண் கனவில் வந்தால், கனவில் சிவப்பு நிற புடவை உடுத்திய பெண் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. திருமணத்திற்கு புடவை எடுப்பது போல் கனவு கண்டால் வீட்டில் உள்ளவர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். வெள்ளை நிற புடவை அணிந்த பெண் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வமானது சேரப்போகிறது. மஞ்சள் புடவை கட்டியவாறு உங்கள் கனவில் வந்தால் எதையோ நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. அதாவது நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைத்திருந்தால் அதை ஞாபகப்படுத்தி பாருங்கள். அந்த வேண்டுதல் மறந்திருந்தால் இது போன்று கனவு வரலாம். நீங்கள் கருப்பு நிற புடவையை அணிவது போன்ற கனவு வந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதிலிருந்து விடுபட போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. இது போன்ற தகவலை பெற என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.